நீங்கள் 2005க்கு அப்புறம் பிறந்தீங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னதுக்கு உங்களுக்குலாம் இங்கே அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. என்னடா இது அப்படின்னு அப்புறம் உள்ள டீட்டெயிலாக போய் நம்ம கேட்கணும் அப்படின்னு நினச்சப்போ தான் வந்து தெரிஞ்சுது ஏன் 2005க்கு அப்புறம் வர்றவங்களுக்குலாம் அனுமதி இல்லை அப்படின்றது. ஆரம்பமே கலக்கலாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது எந்த இடம் தானே யோசிக்கிறீங்க? ஆமாம், இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடுலேருந்து 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இருக்குது. இதுக்கு வர நிறைய பஸ் வசதிலாம் இருக்குது. மற்ற டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் போய் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தான் அதை பார்க்க உள்ளே போகிறோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் எங்களை வரவேற்கிறதுக்காக நிறைய பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங்லேயே நிறைய இருந்ததுங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு இருந்தோம். பார்க்கிங் வசதிலாம் இருக்குது. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கொக்குலாம் இருந்தது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் வீடியோ எடுக்கலாம். ஏன்னா அங்கே இருக்கிற பேர்ட்ஸ் வந்து கிட்டலாம் வராது, தூரமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் கிட்டே இருக்கிற இந்த பேர்ட்ஸ் நம்ம கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே நான் வந்து வீடியோ எடுத்தேங்க. கொக்கு வந்து நிறையா இருந்தது, ஓடிடுச்சு. நாங்கள் போக போக பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய பேர்ட்ஸ் வந்து பறந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த சுவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பேர்ட்ஸை வந்து அழகாக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அந்த செடிகளோடு அதை பார்க்கும்போது ரொம்பவே ரம்மியமாக இருந்தது. இந்த மாதிரி இருக்கிற இடத்தையும் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தா பட்டர்ஃப்ளைலாம் இருந்ததுங்க, செடிலாம் இருந்தது. இங்கே ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் பட்டர்ஃப்ளை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே போனால் கூட அது வாட்டினா அது வேலையை பார்த்துட்டு இருந்ததுங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு சரி நம்ம போகலாம் அப்படின்னு டிக்கெட் கவுண்டருக்கு போனாக்கா ஒரு ஆளுக்கு 25 ரூபா வாங்கினாங்க. பார்க்கிங்க்கு அமௌண்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து பைனாக்குலர் வந்து ரெண்ட் எடுக்கணும். 2 ஹவர்ஸ்க்கு வந்து 50 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பைனாக்குலராக வாங்கிக்கிட்டோம். ஏன்னா டிஸ்டன்ஸில் தான் பேர்ட்ஸ் இருக்கும், பக்கத்துலலாம் இருக்காது. நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற வியூ வந்து நம்மளுக்கு நல்லா தெரியாது. அதாவது நல்லா தெரியணும் இல்லையா? எங்கேயோ பார்க்குறது வந்து பேர்டு இருக்குது அப்படின்றது தான் தெரியும். ஆனால் பைனாக்குலரில் பார்க்கும்போது அதனுடைய கலரு, ஷேப்பு, அது என்ன பண்ணிகிட்டு இருக்குது அதெல்லாம் நல்லாவே கிளியராக தெரியுன்றதுனால அதையும் வாங்கிட்டு லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தவங்க இந்த மாதிரி வந்து காட்டுக்குள்ளே பேர்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி வரைஞ்சி வைக்கிறதும் பேர்ட்ஸினுடைய உருவங்கள் செய்திருக்கிறதும் அங்கங்கே வச்சுருந்தாங்க. இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரான இடங்க. டோரா காட்டுக்குள்ளே போகிறா அப்படின்ட்டு ஒரு குட்டி பாப்பா வந்து அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற சரௌண்டிங்கில் அப்படியே ஓட விட்டு வீடியோ எடுக்கலாங்க. அதே மாதிரி மிஸ்டர் பீம் வரேன் அப்படின்ற மாதிரி காட்டுக்குள்ளே போகிற மாதிரிலாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்காக வீடியோ எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளும் சேர்ந்தே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த வியூஸ் பார்த்திங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிறோம். வியூ பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் பார்த்திங்கனாக்கா பட்டர்ஃப்ளை பார்க் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் ட்ராயிங்லாம் இருந்தது. அதெல்லாம் சரி கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது தான் இந்த பேர்டுங்க. அது பாருங்கள், மரத்தில் நிறைய வெள்ளை கலரில் கொக்கு இருந்தது. ஆனால் நேரில் பார்க்கும்போது அந்தளவு தெரியலங்க. ஆனால் அதுவே நம்ம பைனாக்குலர் பார்த்தோம்னு சொன்னால் அழகாக தெரியுது கிளியராக. என்ன கலர், இங்கே ப்ளூ கலர் பேர்டு இருக்குது. ஆனால் நான் வெறும் புல்லை காட்டுறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. சென்டராக பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பேர்டு இருக்குது. அது மாதிரி நிறைய பேர்ட்ஸ் வந்து பைனாக்குலரில் பார்க்கும்போது தான் அதனுடைய ரியாலிட்டி நல்லா தெரியுது. வந்ததனுடைய இது வந்து அப்போ தான் கிடைக்குதுங்க. அதனால் மறக்காமல் கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு வாங்க. நம்ம என்னதான் க்ளோஸ்அப்பில் காமிச்சாலும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் நேரில் வந்து அதில் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது உண்மையிலே. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வந்து நடந்து போய் பார்க்குற மாதிரி சுற்றி பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. அது நாங்கள் வந்து லாங்காக அப்படியே நடந்து போனோம். போயிட்டு ஒவ்வொரு பேர்ட்ஸாக பார்த்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் வந்து நீந்திட்டு இருந்தது. அப்புறம் வந்து லில்லி பூ ஃப்ளவர்ஸ்லாம் வந்து நிறையவே இருந்தது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டு பிப்ரவரி வாங்க. அப்போ தான் வந்து நிறைய பேர்ட்ஸ் வந்து இங்கே வரும் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக தாங்க இருந்தது. அதே மாதிரி காலை நேரத்தில் வந்தீங்கன்னா தான் பேர்ட்ஸை நல்லா பார்க்க முடியும். மதியம்லாம் வந்து பேர்ட்ஸ் எங்கே போகுதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து காலையில் வரும்போது இவ்வளோ இருந்தது. அப்படி நேரம் ஆக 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 ஒரு 2-3 மணி அந்த அளவுக்கு தான் நாங்கள் வெளியே போனோம். அப்போல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் காலையில் வரணும். அந்த மாதத்தில் வந்தீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்ட்ஸ் பார்க்கலாம். குறைவாக நாங்கள் ஒரு 10 பேர்ட்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருப்போங்க. அந்த அளவுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிளாக் கலரில் பேர்ட் நிறைய இருந்தது. ஆனால் தெரியல பாருங்கள். இங்கே ஒரு வாத்து கேமரா எடுத்தோன்னே உள்ளே ஓடிச்சு. நான் என்ன பண்ணிட்டோம், நிறையவே இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. அழகாக எடுக்கணுன்னு தான் ஆசை. ஆனால் வந்து இந்த கேமராவில் தூரத்தில் இருக்கிறதுலாம் என்னால் கேட்ச் பண்ண முடியல. பைனாக்குலரில் பார்த்த மாதிரிலாம் வந்து வியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் வந்து போய் பாருங்கள். 2 மணி நேரம் ஆகிடும் ஆயிடுச்சுன்னா நாங்கள் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக பைனாக்குலர் கொடுக்கணும்னு பார்த்தோம்.
இங்கே பாருங்கள் இந்த பேர்டை எவ்வளோ அழகாக ஸ்பீடாக ஓடுது. இந்த பைனாக்குலர் ரிட்டர்ன் பண்ண இடத்த வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் 2005க்கு அப்புறம் பிறந்தீங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னதுக்கு உங்களுக்குலாம் இங்கே அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. என்னடா இது அப்படின்னு அப்புறம் உள்ள டீட்டெயிலாக போய் நம்ம கேட்கணும் அப்படின்னு நினச்சப்போ தான் வந்து தெரிஞ்சுது ஏன் 2005க்கு அப்புறம் வர்றவங்களுக்குலாம் அனுமதி இல்லை அப்படின்றது. ஏன்னா அதுக்கப்புறம் வர்றவங்க பேரண்ட்ஸோடு வரணும், மற்றபடி வந்து தனியாக வந்து சிங்கிளாவோ இல்லை ஜோடியாவோ வரக்கூடாது. சேஃப்டிக்காக சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே நிறைய லவர்ஸ் வராங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த இது வச்சுருக்கோம். 2005 அதாவது சின்ன 16, 15 அந்த வயசுலலாம் வர பிள்ளைங்களுக்கு வந்து தனியெல்லாம் விடுறதில்ல, பேரண்ட்ஸோடு வரும்போது தான் விடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது வந்து நிறைய கோழி அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஓடி ஓடி விளையாடிச்சு. இதெல்லாம் நாங்கள் கேட்ச் பண்ணோம். அப்புறம் வியூ பாயிண்ட்டுன்னு இருக்குங்க. மேலே ஏறி போய் நம்ம வந்து நல்லா வியூஸ் எடுக்கலாம். அந்த மாதிரியும் இருக்குது, அதுலேயும் பார்க்கலாம். அப்புறம் வெள்ளோடு அப்படின்ற பேர்லாம் இருக்குது. இதெல்லாம் நிறைய ஃபோட்டோஸ்க்கு வந்து நிறையா சூப்பராக தான் இருந்தது. பாருங்க, அங்கே பேர்ட்ஸ்லாம் ஓடுது, பறக்குது. அது வந்து அதில் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வீடியோவில் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நெல்லிப்பூ எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த லெஃப்ட் சைடில் வந்தோம் அப்படின்னு சொன்னால் வெள்ளோடு அப்படின்ற இந்த ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட் இருக்குங்க. இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே தான் வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அது மேலே ஏரியும் நாங்கள் வந்து வியூ காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க்கு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதையும் உள்ளவும் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதுலேயும் வந்து நிறைய இருந்தது, அதையும் பார்த்துட்டு வந்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. இதாங்க பட்டர்ஃப்ளை பார்க்கு. மேலே தான் நிறைய பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருந்தது. நீங்கள் போய் பார்க்கலாம்.